தேங்காய் பாலுக்கு ஒரு தேங்காவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கு. இது வந்து பாதி மீன் குழம்புக்கும் பாதி வந்து கேரளா ஸ்டைல் மாங்காய் குழம்பு, அங்கமாலி மாங்காய் குழம்புக்கு. ஸோ இதில் பாதி பாதி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ இதை கூட தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு 2 பால் எடுத்துக்கணும். முதல் பால் திக்காக எடுக்கணும், அப்புறம் திருப்பி அரைச்சிட்டு 2வது மாதிரி அரைச்சாச்சு. இது இப்போ வடித்து எடுத்துக்கலாம். இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு திருப்ப ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் முதல் பால். முதல் தடவை அரைச்சிட்டு பிழிஞ்சு எடுக்கிறோம் இல்லையா, அது கொஞ்சம் திக்காக இருக்கும். திருப்ப ஒரு தடவை அரைச்சி எடுக்கிறது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேன். மீன் குழம்புக்கு ஒரு இதுவும் மாங்காய் குழம்புக்கு முதல் பால், அப்புறம் 2வது பால் தனியாக பிரித்து வச்சாச்சு. பாருங்கள், காலிஃப்ளவர் பொரியலுக்கு காலிஃப்ளவரை முதல்ல சுடு தண்ணி, உப்பு, மஞ்சள் பொடி போட்டு எடுக்கணும். அதுக்காக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்படி காஃபி குடிச்சிட்டு வந்துட்டு இந்த வேலை செய்கிறேன். வணக்கம், வெல்கம் டு சுபாஷ் சமையலறை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு நான் காலையிலேயே vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டாக பண்ணாமல் ஒரு ஏரியா சமைச்சிட போகிறேன். அப்புறமா 3-4 மணிக்கு டிஃபன் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஃபிஷ் வாங்கியிருக்காரு, அதனால் காலையில் நான் ரைஸே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ நாங்கள் ஃபிஷ் சாப்பிட மாட்டோம். அதனால் எங்களுக்கு அதே அந்த ஃபிஷ் கிரேவி ஸ்டைல்லையே கேரளா சைடில் அங்கமாலி அந்த ஏரியாவில் செய்வாங்க. மாங்காய் போட்டுட்டு தேங்காய் பால் சேர்த்து செய்வாங்க. ஏற்கனவே நான் ஃபிஷ் கறிக்கு தேங்காய் பால் எடுக்க வேண்டியிருந்தது. அதனால் சரி, ஒரு தேங்காவை ஃபுல்லாகவே பாலாக எடுத்துகிட்டு அந்த மாதிரி குழம்பு பண்ணிக்கலாம். மாங்காவும் இருக்குது என்கிட்ட. அதனால் அவருக்கு மீன் ஃப்ரையும் அதுவும் ரசம் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து மாங்காய் குழம்பும் இந்த காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ண போகிறோம். பெரிய பூவாக வாங்கியிருந்தேன், ஆனால் உள்ளே கொஞ்சம் புழு இருக்க மாதிரி இருக்குது. அதனால் பாருங்கள், க்ரீன் கலரில் பிங்க். ஸோ இது என்ன பண்ணணும், இப்போது க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கிற தண்ணியில் மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் போட்டு வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா எவ்வளோ புழு இருந்துச்சோ என்னமோன்னு தோணும். அதனால் அது போட்டுட்டு சிம்பிள் ஃப்ரை தான். மீன் குழம்பு வந்து நான் இன்றைக்கி டீட்டெயிலாக காட்ட போகிறதில்ல. ஏற்கனவே ஒரு vlogல போட்டிருக்கேன், நான் அந்த லிங்க் கொடுத்துட்டேன், அதில் பார்த்துக்கோங்க. மாங்காய் குழம்பு மட்டும் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நிற்காங்க. ஸோ முதல்ல நான் இந்த காலிஃப்ளவர் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மீன் கழுவுறது அதெல்லாம் என் ஹஸ்பண்டும் பண்ணிவிட்டு மசாலாவும் போட்டு வச்சுட்டாரு. ஸோ அந்த வேலை எனக்கு பெருசாக இல்லை. நான் ஜஸ்ட்டு இந்த சமையல் தான் சமைக்கணும். அது போக அந்த குழம்பு இது மட்டும் வைக்கணும். எனக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சது. பார்த்தீங்களா, மீன் எங்கே வாங்குறாரு அப்படின்னு கேட்டிருந்தீங்க ஆன்லைனில். எங்கே வாங்க? டெண்டர் கட்ஸா? டெண்டர் கட்டில் தான் புக் பண்ணி வாங்குறாரு போல். சென்னையில் எல்லா ஏரியாலையுமே சப்ளை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா க்ளீனாகவும் பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம அலசினா போதும். நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு அலசிட்டோம்னா நீட்டாகவே இது பண்ணி தராங்க. பேக்கேஜுமே வந்து நல்லா நீட்டாக இருக்குது. ஆனால் அந்த பேக்கிங்க்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஓகே, என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் அதை உளுந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. பாருங்க, அப்புறமே கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடுவாங்க. அதனால் ரேட்டு வந்து நார்மலாக நம்ம மார்க்கெட்டில் வாங்குறத விட ஜாஸ்தியாக தான் இருக்கும். நல்லா சுத்தம் பண்ண தெரியும் அப்படின்னா பக்கத்தில் மார்க்கெட் இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக அதுலேயே வாங்கிக்கலாம். பத்து நிமிஷம் சுடு தண்ணியில் இருந்துச்சு. இதை இப்போ வடித்து எடுத்துகிட்டு போங்க. மீன் குழம்புக்கும் மசாலா அரைச்சிட்டேன். டீட்டெயில் ரெசிபிக்கு நான் வந்து மேலே ஐ பட்டன் ஒன்று காட்டும், அதில் கொடுத்துட்றேன். வேணும்னா மீன் கறி அதில் செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வேணுனாலும் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ மண் சட்டியில் தான் இன்றைக்கி வந்து மீன் குழம்பு எடுத்துக்கலாம். எப்பயாவது யூஸ் பண்ணுறதுனால அடியில் வச்சுருங்க. அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி உட்காந்து எடுக்கணும் அப்படின்னா. இது வந்து மாங்காய் கறி செய்யறதுக்கு ஒரு சட்டி, அதுவுமே மஞ்சள் தான் செய்வாங்க. ஸோ அதை எடுத்துருக்கேன். குழம்புக்கு வந்து இந்த சட்டி வச்சுட்டு
ஆக்சுவலாக இது மீன் வந்து வறுத்து தான் போடணும். ஸோ அதனால் ஒரு பக்கம் வறுக்கிறதுக்கு வச்சுருந்தேன், ஒரு பக்கம் நம்ம மீன் குழம்புலலாம் அப்படியே போட்டுருவோம் இல்லையா வறுக்காமல். இது வந்து ஃப்ரை பண்ணிட்டு போடும், பிரிஞ்சு ஓடாமையும் இருக்கும். ஸோ அதனால் குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். யாரு மீன் மாமா இது? ரோகு. ரோகு பெங்காலிஸ் நிறைய சாப்பிடுவாங்க, அந்த ஃபிஷ் இது. ஏரி மீன். ஏரி மீனா? கடல் மீன் கிடையாதா? கடல் மீன் கிடையாது, கப்படிக்காது. ஸ்மெல் வராதா? முள்ளு நிறைய இருக்குமா? மஞ்சள் பொடி, மிளகா பொடி, உப்பு போட்டுட்டு ஃப்ரை பண்ணிட்டு அப்புறமா குழம்பு கொதிக்கிறப்போ அது போகும். சரி, எண்ணெய் காஞ்சிருச்சு, ஜீரகம் போட்டுருவேன். குழம்புக்கு ஜீரகம் மட்டும் தாளிச்சா போதும். ஜீரகம் பொரிஞ்ச உடனே வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். டேரெக்டாக லஞ்ச் அன்னைக்கு ஓகே. நமக்கு மீன் தான் சாப்பிட மாட்டோம்ல, நமக்கு வந்து கேரளா ஸ்டைல் இது மாங்காய் தேங்காய் பால்லாம் சேர்த்து ஒரு குழம்பு. மாங்காய் கறி, மாங்காய் கறி குழம்பு. ஓகே, இது வந்து டேடிக்கு ரெடி ஆகிடுச்சு மீன். நமக்கு காலிஃப்ளவர் ஃப்ரை 65 மாதிரி பண்ணவா, ஜஸ்ட் ஸ்டில் ஃப்ரை பண்ணலாம், எப்படினாலும் ஓகே. எனி டே ஃபைன், விச்செவர் இஸ் ஈஸி. மீன் ஃப்ரை ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணி வச்சுட்டு. இது வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகணும். டீட்டெயில்டு ரெசிபி ஐ பட்டன்லேயே தந்தாங்க. மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணுறேன். ரெடி பண்ணிட்டு டேரெக்டாக பொடி சேர்க்கறத விட நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் சேர்த்தோம் அப்படின்னா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் தீஞ்சி போகாமையும் இருக்கும். அதனால தான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறது. சில இதுக்கெல்லாம் இந்த மாதிரி பேஸ்ட்டாக ரெடி பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட். கொஞ்சம் கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன் இப்போ அமேசான் ஓப்பன் ஆனதுக்கப்புறம். நான் அது வந்ததும் உங்களுக்கு கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோவும் போடுறேன். கொஞ்சம் வாங்கியிருக்கேன், ரொம்ப கசகசான்னு இருக்க மாதிரி இருக்குது. அதனால் யூட்டிலிட்டி ஏரியாவுக்கும் ஒரு ஸ்டாண்ட் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிச்சன் டூர் போடுறேன். ப்ராப்ளம் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. எல்லாமே இப்போ தொடக்க வேண்டிய செக்குமே இப்போ ஒரு மாதம் இருக்கும், எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுக்கினேன். ஆனால் இப்போ ரொம்ப மோசமாக இருக்குங்க, நம்ம திருப்பி எல்லாம் கசகசான்னு ஆகிடுச்சு. அதை சரி பண்ணிட்டு போடுறேன். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, நான் பேஸ்ட் மிக்ஸ் பண்ணதை அதை சேர்த்துருவேன். மசாலா ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் ஊற்றிட்டேன், வறுத்த மீனும் அதில் போடுறேன். பாருங்க நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. மீன் குழம்பு ரெடி.
ஸோ கேரளா ஸ்டைல் மாங்காய் கறிக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஒரு மாங்காய் இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பல்லாரி வெங்காயம் நல்லா மெலிசாக சீவியிருக்கேன். ஒரு 15 சின்ன வெங்காயம் அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 7 பச்சை மிளகா நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு இஞ்சி துண்டு இஞ்சி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, தேங்காய் பால் நான் ஏற்கனவே காட்டினேன் இல்லையா, முதல் பாலும் 2வது பாலும் எடுத்திருக்கேன். வினிகர், தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு கருவேப்பிலை, லாஸ்ட்டில் தாளிக்கிறதுக்கு கடுகு, மிளகாய் வத்தல், கொஞ்சமாக வெந்தயம். ஸோ இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உப்பு நான் வந்து கேரளா ரெசிபீஸ்க்கு மியா கிச்சன் அண்ட் வீனாஸ் கறி வேர்ல்டு இருக்கு இல்லையா, அது 2ம் மெயினாக பார்ப்பேன். அப்புறம் நிறைய சேனல்ஸ் பார்ப்பேன். ஸோ இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இந்த ரெசிபி. ஸோ ஏற்கனவே இன்றைக்கி தேங்காய் பால் எடுத்தேன் நான் மீன் குழம்புக்காக. ஸோ இது மாங்காவும் இருந்துச்சு, அதனால் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மண் சட்டியில் தான் செய்வாங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த மண் சட்டி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதில் எல்லாத்தையும் போட்டு முதல்ல பிசைஞ்சிட்டு அப்புறமா தான் முதல்லையே அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி கூட்டிட்டு அப்புறமா அடுப்பில் வைக்கணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மண் பாத்திரத்தில் கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட முதல்ல உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் நம்ம செக் பண்ணிவிட்டு வேணும்னா பத்தாட்டி திரும்பி சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்புக்கு வந்து பச்சை மிளகா காரம் தான் இருக்கணும். ஸோ நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட காஷ்மீரி ரெட் சில்லி இல்லை, அது போட்டால் நல்ல கலர் வரும் போல். ஸோ நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லிப்பொடியும் அதே மிளகாத்தூள் அளவுக்கே சேர்த்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் மல்லிப்பொடி, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கையால் பிசைஞ்சிக்கணும். நம்ம கூட ரசம்லாம் பார்த்திங்கன்னா ஊரில் அம்மா பாட்டி எல்லாம் செய்கிறப்போ நல்லா இந்த மாதிரி கையில் தக்காளி எல்லாம் பிசைஞ்சு விடுவாங்க. அது ஒரு தனி டேஸ்ட்டு. ஸோ அதனால் இந்த டிஷ்க்குமே கூட இதை நல்லா பிசைஞ்சிடணும் கையால் எந்த அளவுக்கு முடியுதோ. வெங்காயம் வெட்டுறப்பயுமே கூட நல்லா மெலிசாக வெட்டிடணும், அது பெரிய வெங்காயம் வெட்டுறது. இப்போ இது கூட கருவேப்பிலையும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துடலாம். அதில் ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் நல்லா இதில் மிக்ஸ் ஆகி வரணும் நமக்கு வெங்காயத்தோட. இப்படி பிசையறதுல வெங்காயத்தோட சாரும் இறங்கி நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். எனக்கு கேரளா ரெசிபிங்கிறனால அவங்க தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் செய்வாங்க. நம்மளும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போம், அப்போ தான் நல்லா ஆத்தன்டிக் டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா தேங்காய் எண்ணெய் சேர்த்தாச்சு. இது கூட ஒயிட் வினிகர் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய ஸ்பூனு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஸோ 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இதில் இப்போது நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருந்தா மாங்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ தேங்காய் பால் வந்து 2 டைப்பாக எடுத்து வச்சுக்கணும். அதாவது ஒரு தேங்காவை எடுத்துருக்கேன் இன்றைக்கி பால். முதல்ல எடுத்தது திக்கு பால், அது கொஞ்சம் மீன் குழம்புல சேர்த்துட்டு இதுக்கு பாதி வச்சுட்டேன். அப்புறம் 2வது பால் எடுப்போம் இல்லையா, அதை தான் இப்போ நம்ம முதல்ல சேர்த்துக்கணும். இது கூட நம்ம 2வதாக எடுத்தோம் இல்லையா, அந்த பால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், இந்த பால் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ குழம்பு நம்ம நல்லா கூட்டியாச்சு. இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு மாங்காவை வேக விட்டுறணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மாங்காய் வேகிற வரைக்கும் கொதிக்க வச்சிடணும். காலையில் சமைக்கிறப்ப கிச்சன் என்ன லெவலில் இருக்குது அப்படின்னுட்டு காலையிலைக்கு வந்து வாணி வந்துடுவாப்பில் எனக்கு வந்து வீடு கூட்டி தொடச்சிட்டு காலையில் நான் என்ன இருக்கோ அந்த பாத்திரம் மட்டும் கழுவி கொடுத்துட்டு போவாங்க. ஏன்னா நான் முக்கால்வாசி காலையில் சமைக்க மாட்டேன், வீடியோலாம் எடுக்கிறனால கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணுவேன். அதனால் பிரேக்ஃபாஸ்ட் பாத்திரம் மட்டும் கழுவிடுவாங்க. பாக்கியெல்லாம் நான் அப்பப்போ உடனே செஞ்சுருவேன். இந்த லாக்டவுனில் ஒரு 2 மாதம் வரல. ஸோ இப்போ இந்த மாதம் வர ஆரம்பிச்சிருக்கேன். குழம்பு இது பண்ணி வச்சிட்டோம் இல்லையா, அதை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். மூடி போட்டுட்டு சிம்மில் வைக்கலாம். கொதிக்கட்டும் குழம்பு. அதுக்குள்ளே இப்போ நான் ஒரு சைடு மீன் வறுத்துற போகிறேன், ஒரு சைடு ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு ரைஸ் குக்கரில். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் இந்த ஏரியாவை கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் இப்போ காலிஃப்ளவர் வறுக்கிறதுக்கும் தேவைப்படும்.
எல்லாம் எடுத்து இங்கே வச்சிருக்கேன். மீன் ஃப்ரைக்கும் நான் சூடு பண்ணிக்கிறேன். மீன் ஃப்ரை ரெசிபியுமே அந்த vlogல போட்டிருக்கேன் நான், குழம்பு ஃப்ரை ரெண்டுமே. ஸோ நான் அதோட தொடர்ந்து டிஸ்கிரிப்ஷன் போட்டுருக்கேன். காலிஃப்ளவர் சுடு தண்ணியில் போட்டுட்டு நல்லா தண்ணி வடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ஃப்ரை பண்ணுவேன். 65 மாதிரி பண்ண வேண்டாம்னு பார்க்குறேன், ரொம்ப ஆயிலாக இருக்கும். அதனால ஸ்டில் ஃப்ரை மாதிரி பண்ணிடலான்னு இருக்கேன். குழம்பு கொஞ்சம் கொதிச்சதும் இன்னொரு பர்னரில் மாற்றிட்டு இதில் வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை வச்சிடலாம். குழம்பு எதுவுமே ரெடி. நான் இந்த ஏரியாவை கொஞ்சம் தொடச்சிட்டு கிளியர் பண்ணலாம். இந்த இது மீன் நம்ம மாங்காய் கறிக்கு ஒன்றாம் பால் லாஸ்ட்டாக நம்ம இறக்குறப்ப ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துடணும். ஸோ பாருங்கள், எங்கள் வாணி வந்தாச்சு. 2 மாதம் வரல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ இந்த மாதம் வந்துட்டுருக்காப்புல. மாஸ்கெல்லாம் போட்டுட்டு ரொம்ப சேஃப்டியாக இல்லை வாணி? ஸோ வாணி இருந்தால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் எனக்கு. இந்த வீடு இப்போ இருக்கிற வேலை அதெல்லாம் முடிச்சிருமா, சமையல் வேலையோட ஓகே. அதனால் ஸோ இப்போ வந்து இந்த லாக்டவுன் முடிஞ்சதுலேருந்து வந்துட்டுருக்காப்புல. மீன் ஃப்ரை கிட்டத்தட்ட ரெடி ஆகிட்டுருக்கு. குழம்பு இப்போ தான் கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ மாங்காய் வெந்துருச்சுன்னா போதும், நமக்கு அந்த அளவுக்கு கொதிச்சா போதும். சரி, இப்போ மீன் வறுபட்டுச்சு, எடுத்துடுறேன். மீன் வறுத்த எண்ணெயை குழம்பு அதில் கொஞ்சமாக ஊற்றி ஒரு கொதி வந்ததும் அந்த குழம்புலேயே சேர்த்துருவேன். ஸோ மசாலாலாம் வேஸ்ட் ஆகாமல் குழம்பு வச்சா இப்படி பார்த்தா தெரியுமா? பாருங்க, சூப்பராக மீன் ஃப்ரை ரெடி. வாங்க, நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கணும். ஏன்னா மண்பானை நல்லா சூடாகவே இருக்கும். ஸோ முதல் பால் வந்து திக்காக இருக்கனால ரொம்ப கொதிச்சிருந்தா திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் முதல் பால் அப்படியே ஊற்றிடலாம். ஸோ அந்த சூடுலேயே சரியாயிடும். இதுக்கு வந்து தாளிக்கணும். தாளித்து மட்டும் கொட்டினா போதும். காலிஃப்ளவர் ரோஸ்ட்டுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் இந்த கேஸ்டைன் ஸ்கில்லெட்டில் செய்கிறப்போ எண்ணெயுமே கொஞ்சம் கூட தான் பிடிக்குது. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கு. நான்ஸ்டிக்லனா நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலே அப்படியே அதுவே போதுமாக இருக்கும். ஆனால் வறுவல்லாம் செய்கிறப்போ இதில் வந்து கொஞ்சம் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நான்ஸ்டிக்கில் ஊற்றுறோம் அப்படின்னா இதில் கூட 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றுற அளவுக்கு இருக்குது. அப்போலாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. ஏன்னா எண்ணெய் இந்த பாத்திரமே உறிஞ்சிருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் கூடயே சேர்த்துக்கணும் கேஸ்டைனில் செய்கிறப்போ. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. அதான் இதில் நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இதுலேயே தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள்தூள்,
நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், இந்த அளவுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ இதை வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா பெரட்டிட்டு ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு பண்ணிக்கணும். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கரம் மசாலாவோ இல்லைன்னா கிச்சன் கிங் மசாலா கசூரி மேத்தி சேர்த்துட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் சிம்பிளான காலிஃப்ளவர் ஸ்டிர் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்லேயே வச்சுட்டு பண்ணணும். ஃபுல்லாக வச்சுட்டோம் அப்படின்னா தீஞ்சிடும் டக்குன்னு மசாலா இதெல்லாம். கொஞ்சம் பொறுமையாக ஒரு 10 நிமிஷமாவது ஆகும். மீன் குழம்புக்கு தாளிச்சு போட்டுடலாம். சாரி, மீன் குழம்புன்னு சொல்லிட்டேன், மாங்காய் குழம்புக்கு தாளிச்சு போட்டணும். மீன் குழம்பு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பாருங்க, எங்கள் வாணி தான் சொல்லுது அது மீன் குழம்பா மாங்காய் குழம்பான்னு. எல்லாத்தையும் சேர்த்து செய்கிறப்ப கன்ஃபியூஸ் ஆகிடுறேன் நான். நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி வாணியை கேட்டுச்சு. ஓகே, இப்போ இந்த தூங்கு மூஞ்சி பர்னர் ஒன்று இருக்குது. இதில் தாளிக்கிறதுக்கு வச்சோன்னா நம்ம ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே தாளிப்பு ரெடி ஆகிடும். தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சுருக்கேன். பாருங்கள் இந்த பர்னர் எப்படி எரியுதுன்னு. இதில் என்னத்தை பண்ண முடியும்? அதனால தான் இதுக்கு பேர் தூங்கு மூஞ்சி பர்னர். அது பாட்டுக்கு இருக்கட்டும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் அது சூடானதுக்கப்புறமா பார்த்துட்டு தாளிக்கிறதுக்கு போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம மாங்காய் குழம்பு, மாங்காய் கறி. உப்பு சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கிறேன். நான் அந்த உப்பு தண்ணியில் போட்டு எடுத்த உப்பு தான், அது பத்தாது எப்படியுமே. மூடி போட்டுடலாம். எண்ணெய் ஒரு வழியாக காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு, ஜஸ்ட் ஒரு 5-6 வெந்தயம் வாசனைக்கு, 2 மிளகாய் வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை. தூங்கு மூஞ்சின்னு ஸ்டவ்னு சொன்னோடனே ரோஸ் வந்துருச்சு போல். 5 நிமிஷத்துலேயே சூடாயிடுச்சு. நல்லா ரோஸ்ட் ஆனதும் அந்த குழம்புல ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு மாங்காய் கறி ரெடி. திருப்பியும் மீன் குழம்புன்னு சொல்லிட போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்புல ஊற்றிட்டோன்னா சூப்பர் குழம்பு ரெடி. ஸோ நல்லா ஓரளவுக்கு வெந்துச்சு. மல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். பேக்ரவுண்டில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் இன்றைக்கி. இது கூட இப்போது நீங்கள் இதுக்கு பதிலாக கரம் மசாலாவே கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கிச்சன் கிங் மசாலா சேர்த்துருக்கேன். அங்கே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், காலிஃப்ளவர் ரோஸ்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். காலிஃப்ளவர் ஃப்ரை, மீன் ஃப்ரை, மீன் குழம்பு நல்லா சூப்பராக எண்ணெயாக மசாலாவாக சூப்பராக வந்திருக்கு. இது நம்ம மாங்காய் கறி. ஸோ இது வந்து ஃபிஷ் பிளேட் பாருங்கள். குழம்பு, ஃப்ரை, வெஜிடேரியன் லஞ்ச். அபிக்கு மீன் வேணுமாடா உனக்கு? வேண்டாம். வேண்டாமா? சரி, ஓகே. ஸோ இப்போ உனக்கு மாங்காய் கறி. காலிஃப்ளவர் ரொம்ப பிடிக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. 65 மஞ்சூரியன்னா இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இன்னைக்கு ரொம்ப இது வேண்டாம், ட்ரை பண்ணியாச்சு. மாங்காய் கறி நல்லா தேங்காய் எண்ணெய் வாசனை, தேங்காய் பால்லாம் ஊற்றுனால வாசனை சூப்பராக வருது. சாப்பிட்டுட்டு சொல்லுடா எப்படி இருக்குன்னு. ஓகே, கேரளா ஸ்டைல் மாங்காய் கறி. பயங்கர கசகசான்னு இருந்தது. சமையல்லாம் முடிச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். இனிமேல் தான் நான் சாப்பிடணும். அவங்களாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அவங்க ரூமில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ நான் வந்து சாப்பிட்டுட்டு இந்த விளாகை எடிட் பண்ணிவிட்டு இன்றைக்கி 3 மணிக்கே போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த சிம்பிளான விளாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. வணக்கம்.